ஐ ஃபேம் நம்ம டோபி ராமசஞ்சு எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறதுன்னு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் சேஜ் ஆஃப் சிக்ஸ் பார்த்தபோது அசிராமா மினாட்டா இட்ஸன் சட்டோபின்னு சொல்லிட்டு நருட்டோ நியூஸில் இருந்த எல்லா பவர்ஃபுல்லான ஒக்காயசுமே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி பேசக்கூட முடியாமல் நின்றுருப்பாங்க. ஆனால் டோபி ராமசஞ்சு மட்டும் சாலா நீ யாரா அப்படிமா நிற்பார். ஸோ அதுக்கும் மேலே சேஜ் ஆஃப் சிக்ஸ் சும்மா விளையாட்டுக்கு நானும் உச்சியாக்கலான சேர்ந்தவன் தான் சொல்லியிருந்தாருன்னா டோபி ராமசஞ்சு அப்போ வாரண முடியலை எனக்கு இப்போ பேட்டில் ஸ்டார்ட் ஆக போகுதான்னு சொல்லிட்டு சேஜ் ஆஃப் சிக்ஸ் பார்த்து கூட சண்டை கிளம்பியிருப்பார். ஸோ அப்படிப்பட்ட ஆள் தான் தலைவர் டோபி ராமசஞ்சு.